வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் powertrac 439 RDX மாடல் டிராக்டர் தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்திங்கன்னா 2022 மாடல். ஹெச்பி கேட்டகிரின்னு பார்க்கும்போது 42 ஹெச்பி கேட்டகரியில் வருதுங்க. ஸ்டேரிங் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங்கில் தாங்க வருது. ஆயில் பிரேக்கு, டோல் கிளட்ச் ஆப்ஷன்னு இந்த வண்டி வருது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது பம்பர் இருக்குங்க, டாப் இருக்குது, ஊக்குப்பட்டு கை செட்டு சைடு சேர்ந்து ஃபுல் செட்டிங்ஸோடு வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது ஃபுல் ஃபிட்டிங்ஸோடு இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா 4 டயருமே கம்பெனிலேருந்து ஒரிஜினல் டயர் தாங்க, ஃபுல் டயர் கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட டோட்டல் ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்திங்கன்னா வெறும் 100 மணி நேரம் தாங்க வண்டி டோட்டலாக ரன் ஆயிருக்கு. சேர் ஓடாத வண்டின்ட்டு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. புக் கண்டிஷன் பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே கரண்டில் இருக்குங்க. புக் கரண்டில் இருக்குது. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா மதுரை பக்கத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. புதுசாக யாராச்சும் நம்ம